வெல்கம் பேக் டு மை சேனல். 196 நாளுக்கு அப்புறமா சென்னையில் பெஞ்ச மழைக்கு பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் கண்டிப்பாக அந்த மழையை தொட்டு பார்க்கணுன்னாச்சு தோணியிருக்கும். பொதுவாகவே புது மழையில் நனையக்கூடாது, உடம்புக்கு ஒத்துக்காது, ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் போது நிறைய பேர் நண்டு சூப்பும் வச்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நாம் நண்டு சூப் தான் பார்க்க போகிறோம். ஆனால் நண்டும் ஸ்வீட் கார்னும் சேர்த்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் பார்க்க போகிறோம். சில குழந்தைங்க நான்வெஜ் சூப் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் ஸ்வீட் கார்ன் சூப் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களையும் ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். ஒரு ஸ்வீட் கார்னும் 5 மீடியம் சைஸ் நண்டும் எடுத்திருக்கேன். நண்டு க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணியிருக்கு. கார்ன் நமக்கு இதில் பாதி தான் தேவைப்படும். சோளத்தை தனியாக எடுத்து அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். சோளம் நல்லா வெந்திருக்கு. இந்த வெந்த சோளத்தில் 3/4 வாசி எடுத்து மிக்சியில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரையாது, ஓரளவுக்கு தான் அரையும். அடுத்ததாக ஒரு குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டு, சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு 5 பல் பூண்டு நல்லா தட்டி போடணும், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 5-6 விசில் வர வரைக்கும் குக்கரில் நல்லா வேக வைக்கணும். நண்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணும். வேக வச்ச நண்டுலேருந்து அதோட சதையை எல்லாத்தையும் எடுத்துடணும். நான் தனியாக எடுக்கிற சதையையும் நம்ம வேக வச்ச தண்ணியிலே போட்டிருக்கேன். நான் எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்க்க போகிறோம். மீதி எடுத்து வச்சுருக்க சோளத்தோட நண்டு வேக வச்ச தண்ணியும் நண்டோட சதையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க சோளத்தையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்து ஒரு கொதி வர அளவுக்கு வச்சுருக்கணும். சூப் ரெடி ஆகிடுச்சு. கார்னை அரைச்சி போட்டிருக்கனால சூப்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அண்ட் கொஞ்சம் கார்ன் அப்படியே போட்டிருக்கிறது சூப் பிளெயினாக இல்லாமல் அங்கங்கே கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் சூப் குடிக்கும்போது. சூப்போட ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. சூப் குடிக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த கார்னோட டேஸ்ட்டு தான் தெரியுது, செகண்டாக அந்த கிராபோட டேஸ்ட்டு தெரியுது. ஒரு 2 டேஸ்ட்டுமே தனித்தனியாக தெரியுது. ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பவும் போல் ரெகுலராக செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த சூப் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.